யாரையோ பார்ப்பதற்காக, யாரையோ நேரடியாக காண்பதற்காக, யாரோடு படம் எடுப்பதற்காக 12 மணி நேரம் 24 மணி நேரம் இந்த மண்ணில் காத்து கிடக்கிற ஒரு தமிழ் சமூகத்தின் கூட்டத்தின் ஒருவராக நாம் இருக்க போகிறோமா? 24 மணி நேரம், ஒரு வாரம், ஒரு மாதம் கூட உணவு கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும், தண்ணீர் கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும், காற்று இருந்தாலும் இல்லை என்றாலும், பதுங்கு குழிகளிலும் பங்கர்களிலும் இருந்து உலக நாடுகள் துணையோடு, சுமார் 20 நாடுகள் துணையோடு எம் இனத்தை அழிப்பதற்கு படநடத்தி வந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசை எதிர்கொண்டு வீரச் சமர் புரிந்து அந்த மண்ணில் வீரகாவியம் படைத்திட்டு அந்த மண்ணில் விதையாக விழுந்த என் மா வீரர்களை ஒருவராக நாம் இருக்க போகிறோமா?